ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் இனிய வணக்கம். வெல்கம் பேக் டு டிஎஸ் யூடியூபர்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நாளைக்கு திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிறது இப்போ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாவட்டங்களில் மழை பெஞ்சிகிட்ருக்கு. ஸோ நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களுக்கு விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, புதுக்கோட்டை, சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் நாளைக்கு விடுமுறை வர ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஒன்று இன்னைக்கு நைட்டை சொல்லுவாங்க, இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் இந்த மாவட்டங்களுக்கு எல்லாருக்குமே விடுமுறை வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் மாவட்டம் இதில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மாவட்டத்தில் இப்போ மழை பெய்தா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.